முட்டியில் டிக்கு டிக்குன்னு சவுண்ட் கேட்குதா உங்களுக்கு? ஸோ இந்த சவுண்ட்ஸ் வரனால ஏதாவது இஷ்யூ இருக்கா? இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முட்டியில் சவுண்ட் வரதுக்கு வந்து ஒன் ஆஃப் தி மெயின் ரீசன் என்னன்னா, முட்டிக்குள்ளே வந்து உங்களுக்கு சைனோல் ஃப்ளூயிட், முட்டி நீருன்னு சொல்லுவோம். இந்த முட்டி நீர் வந்து உள்ள ஒரு கேஸ் பபுள் மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த கேஸ் பபுள் ஃபார்ம் ஆகி நம்ம எப்போனா எந்திரிக்கும் போது அப்போ டக்குன்னு ஒரு சவுண்டு கேட்கும். இது பேர் தான் வந்து நீ சவுண்ட்ஸ்ன்னு சொல்கிறது. ஸோ இந்த சவுண்ட் வந்து எப்பவுமே நம்ம படி ஏறும் போது, இறங்கும் போது, இல்லை சேர் விட்டு எந்திரிக்கும் போது எப்போ வேணால் இந்த சவுண்ட் வரதுக்கு ரொம்ப காமன். பட் வெறும் சவுண்ட் மட்டும் இருந்தால் என்றைக்குமே ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த சவுண்ட்ஸ் வந்து யாருக்கு வேணால் வரலாம். பட் ஆனால் நீ சவுண்ட் அசோசியேட்டட் வித் பெயினாக இருந்தால் அதை வந்து நீங்கள் ஒரு ஆர்த்தோபெடிக் சர்ஜன் போய் பார்த்து கன்சல்ட் பண்ணி அது என்ன ரீசன்னு தெரிஞ்சுக்கணும். தேங்க்யூ.